நம்ம கோயம்புத்தூர்ல இப்படி ஒரு மால் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. அதுவும் ஸ்கிரீன் 1ல GDX X ஓட இமர்சிவ் சவுண்ட் எஃபெக்டோட இருக்கும். இந்த ஸ்கிரீன்ல கருப்பு மாதிரி ஒரு நெருப்பான மூவி பாத்தீங்கன்னா நீங்க எங்க இருந்தாலும் இந்த ஸ்கிரீன்ல தான் வந்து மூவி பாப்பீங்க. அப்படி நாங்க பிளாஸ்ட் மூவி உண்மையாலுமே பிளாஸ்டா இருக்கா இல்ல வேஸ்டா இருக்கான்னு பார்க்க வந்தோம். உண்மையை சொல்லணும்னா நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுன் சாரோட கம்பேக் மூவின்னு சொல்லலாம். படம் வேற லெவலுங்க. ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாம் கண்டிப்பா பார்க்கணும். இங்க இருக்க PVRல டோட்டலா 5 ஸ்கிரீன் இருக்கு. அந்த 5 ஸ்கிரீன்லயும் டிஃபரெண்ட் கலர் பேட்டர்ன்ல சூப்பரா இருக்கும். அப்படியே இன்டர்வெல்ல ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு மத்த ஸ்கிரீனையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண போயிட்டோம். அப்படி ஒரு ஹிடன் பிளேஸ் இருக்கிறது தான் அல்வியல் ஃபன் சேவி மால். இது நம்ம வடவள்ளி PN புதூர் ஏரியால லொகேட் ஆயிருக்கு. இந்த மால்ல தியேட்டர் மட்டும் இல்லைங்க, ஷாப்பிங் பண்றதுக்கு ஏகப்பட்ட ஸ்டோர்ஸ் இருக்கு. அண்ட் அப்பப்போ ஈவென்ட்டும் வைக்கிறாங்க. அப்படி ஒரு ஈவென்ட்ல என்னை கெஸ்டா கூப்பிட்டுருந்தாங்க. நானும் போய் அட்டெண்ட் பண்ணியிருந்தேன். அண்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிருங்க. டாடா பை பை.